ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம ரெய்னி சீசனில் ரோஜா செடி எப்படி பராமரிக்கிறதுன்ட்டு பார்க்கலாம். இப்போது இந்த ரோஜா செடியில் பாருங்கள், ஏற்கனவே தண்ணியெல்லாம் அதிகமாக இருக்குது. நம்ம தண்ணியை ஊற்றக்கூடாது. இப்போ ஃபுல்லாக ரெயின் இருக்குது, அதுக்கு சொல்கிறேன் நான். இந்த செடி பாருங்கள், இதுலேயும் நிறைய தண்ணி இருக்குது. பாருங்கள் எவ்வளோ நல்ல தளிர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இது சென்ட்டு ரோஜா. எதுக்கு சொல்கிறேன்னா, அப்போ தான் ஒவ்வொரு பாட்டில் என்ன இருக்குன்ட்டு தெரியறதுக்கு. ரெய்னி சீசனில் எப்போவுமே எருவு என்ன கொடுக்கறது அதிகமாக கொடுக்கக்கூடாது. எருவு ரெய்னி சீசனில், அதுக்கு சொல்கிறேன் நான். கொஞ்சமாக நீங்கள் கடுகு பவுட்ரு கொடுக்கலாம். கடுகு பவுட்ரு எப்படி கொடுக்குறீங்கனாக்கா, வாழைப்பழம் தோல் நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு 1/4 ஸ்பூன் மஸ்டர்ட் கேக் இருந்தால், இல்லை நீங்கள் வீட்டில் கடுகு இருந்தால் கூட அது கூட நீங்கள் கொஞ்சமாக 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். நீங்கள் மஸ்டர்ட் கேக் கடையில் விற்கும், அது போடுறப்போல இருந்தால் கடுகு போட தேவையில்ல. மஸ்டர்ட் கேக்கெலாம் என்னால் வாங்க முடியலன்னா வீட்டில் கடுகு வச்சுருப்பீங்க கிச்சனில், அந்த கடுகு எடுத்து பவுட்ரு பண்ணிவிட்டு, இப்போ 1 ஸ்பூன் கடுகு மிக்ஸி கப்பில் அரைச்சிட்டிங்கன்னா, இல்லை 2 ஸ்பூன் கடுகு மிக்ஸி கப்பில் அரைச்சிட்டா 4-5 செடிக்கு போடலாம். 1/4 ஸ்பூனு. நீங்கள் ஒரு 4 வாழைப்பழம் தோல், 2 ஸ்பூன் கடுகு பவுட்ரு பண்ணிவிட்டு, அந்த கடுகு பவுட்ரு எடுத்து வாழைப்பழம் தோலில் போட்டு நல்லா பிசைஞ்சிடணும். நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சமாக சாயில்குள்ளே வைக்கலாம். இல்லைன்னா 3 டேஸ் ஃபர்மெண்ட் பண்ணி தண்ணி ஊற்றி 3 டேஸ் ஃபர்மெண்ட் பண்ணிவிட்டு கூட செடிக்கு ஊற்றிட்டு வரலாம். ஆனால் 3 டேஸ் ஃபர்மெண்ட் பண்ணிட்டுக்கப்புறம், அதாவது 1 கிளாஸ் தண்ணியில் 4 வாழைப்பழம் தோல், 2 ஸ்பூன் கடுகு எல்லாம் மிக்ஸி கப்பில் அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டு 1 கிளாஸ் தான் ஊற்றணும் ஃபர்மெண்ட் பண்ணும்போது. அதுக்கப்புறமா 5 கிளாஸ் வாட்டரோ 6 கிளாஸ் வாட்டரோ நீங்கள் தண்ணி சேர்த்துட்டு, ஒவ்வொரு பாட்டுக்கு ஒரு கிளாஸ் 3/4 கிளாஸ் அளவுக்கு நீங்கள் கொடுக்கணும். இல்லை சின்ன பாட்டி இது, அதுக்கு சொல்கிறேன் நான். 8 இன்ச் பாட்டி இது. கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கும்போது சூப்பராக மொட்டு கூட பெருசாகும். ரோஜா செடியில் நிறைய தளிர் வரும். எப்படி மழை சீசனில் செடி நல்லா வளரும், இது போல் நீங்கள் ஃபெர்டிலைசரில் கொடுக்கும்போது கூட சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் டீ தூள் தண்ணியெல்லாம் இப்போ கொடுக்க தேவையில்ல. அதுக்கு தான் மழை இல்லாத சமயங்களில் நம்ம செடிக்கு டீ தூள் தண்ணியெல்லாம் ஊற்றணும், வெயில் இருக்கிறப்ப. இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, தேங்க்யூ.